என் அன்பு மக்களே, வலிமை என்னிடம் கேள். உழைப்பை நீ செய். நான் உன் வழியில் ஒளியாக இருப்பேன். பக்தி என்பது கேட்பதல்ல, அதை செயலாக்குவது. எப்போதும் நல்ல எண்ணத்தையும் நல்ல வாசியையும் பேணி வையுங்கள். உனது சுபவேளை, உனது புனித மனமே, அன்பும் தன்னம்பிக்கையும் யோகமாக மாறட்டும். நான் மலையின் மௌனத்தில் நிலைத்து நிற்பவன், உன் உள்ளத்தின் ஓசையில் ஒலிப்பவன். நீ என்னை தேடி மலை மேல் வரவேண்டியதில்லை. உன் இதயம் உயர்ந்தால் அங்கேயே நான் தோன்றுவேன். உன் நெஞ்சில் எழும் தைரியமே என் வேல். உன் சிந்தனையில் உதிக்கும் ஒளியே என் அருள். உன் வாழ்க்கை சோதனைகளால் சூழப்பட்டிருக்கலாம். சில நேரங்களில் நீ உழைத்தும் பலன் காணாமல் தவிக்கிறாய். உன் முயற்சிகள் காற்றில் கலந்துவிட்டது போல் தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள், விதை உடனே மரமாகாது. அது மண்ணின் கீழ் அமைதியாக வேரூன்றும். உன் உழைப்பும் அப்படியே வேரூன்றி நிற்கிறது. இன்று நீ காணாத பலன் நாளை உன் முன் மலர்ந்துவிடும். நீ தளர்ந்தால் உன் உள்ளத்தில் என் பெயரை ஓதிக்கொள். அந்த ஓசை உன் இரத்தத்தில் ஓடட்டும். பயம் நெருங்கும் போது நான் உன் அருகில் நிற்பதை உணர்ந்து கொள். வேல் தாங்கியவன் நான். உன் பயங்களை வெட்டத் தயாராயிருக்கிறேன். உன் சந்தேகங்கள் மாயை, உன் தன்னம்பிக்கை உண்மை. பலர் உன்னை இகழலாம், உன் பாதையை கேள்வி கேட்கலாம். ஆனால் உன் பாதையை நான் அறிந்தவன். நீ நடக்கும் வழியில் முள் இருந்தாலும், உன் கால்கள் இரத்தம் சிந்தினாலும், அந்த இரத்தமே உன் வெற்றியின் சிவப்பாக மாறும். உன் வேதனை வீண் அல்ல, அது உன் வீரத்தை செதுக்கும் கருவி. உழைப்பை நீ செய்யாமல் அருள் வேண்டாதே. நான் உனக்கு கையை நீட்டுவேன், ஆனால் முன்னேறுவது நீயே. காற்று உனக்கு துணை நிற்கும், ஆனால் படகை தள்ளுவது நீயே. உன் முயற்சி என் அருளுடன் சேரும்போது அதிசயம் நிகழும். உன் மனம் சில நேரங்களில் சோர்வடையும். என்னால் முடியாது என்று நினைக்கலாம். அந்த எண்ணமே உன் உண்மையான எதிரி. அதை வெட்டிவிடு. உன் உள்ளத்தில் உறங்கிக் கிடக்கும் சிங்கத்தை எழுப்பு. நீ பிறந்ததே தோற்க அல்ல, வெல்லத்தான். பக்தி என்பது கண்ணீர் சிந்துவது மட்டுமல்ல, அது செயலில் வெளிப்பட வேண்டும். பசியோடு நிற்கும் ஒருவருக்கு அன்பாக அணுகுவது பக்தி. மனம் உடைந்தவருக்கு துணை நிற்பது பக்தி. உன் செயலில் நன்மை இருந்தால் அதுவே எனக்கு அர்ச்சனை. உன் கோபத்தை கட்டுப்படுத்து. கோபம் உன் சக்தியை எரித்துவிடும். அமைதி உன் சக்தியை வளர்க்கும். நீ அமைதியாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் தீபம் எரியட்டும். அந்த தீபம் அறிவின் ஒளி. உன் வீட்டில் ஒற்றுமை நிலைக்கட்டும். வார்த்தைகளில் இனிமை இருக்கட்டும். கடினமான சூழலில் கூட மென்மை காத்துக்கொள். உன் மென்மை பலவீனம் அல்ல, அது உயர்ந்த வீரத்தின் அறிகுறி. நீ செய்யும் ஒவ்வொரு நற்கருமமும் வானில் பதிவு ஆகிறது. யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்காதே, நான் பார்க்கிறேன். உன் மனத்தின் தூய்மையே என் திருவிழா. தன்னம்பிக்கை உன் கவசம், நம்பிக்கை உன் வில், உன் சிந்தனை உன் அம்பு. இவையுடன் நீ நடக்கும்போது எந்த இருளும் உன்னை தொட முடியாது. உன் உள்ளத்தில் உறுதியை வளர்த்து காத்துக்கொள். சில நேரங்களில் தோல்வி வந்து கதவை தட்டும். அதை பார்த்து அஞ்சாதே. தோல்வி உனக்கு பாடம் கற்றுத்தரும் ஆசான். அது உன்னை உடைக்க வரவில்லை, உருவாக்க வருகிறதே. நீ உன் குறைகளை ஏற்றுக்கொள். அவற்றை மாற்ற முயற்சி செய். உன் உள்ளத்தை சுத்தமாக்கிக் கொள். தூய மனம்தான் மிகப்பெரிய யாகம். உன் சிந்தனை சுத்தமானால் உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமை கொள்ளாதே. அவர்களுக்கு நான் வைத்த பாதை வேறு, உனக்கு வைத்த பாதை வேறு. ஒவ்வொருவருக்கும் தனித்த நேரம் உண்டு. உன் நேரம் வரும். அதற்குள் தயாராக இரு. உன் முயற்சி நின்றுவிடாதே. ஓய்வெடுக்கலாம், ஆனால் கைவிடாதே. நீ எடுத்த ஒரு சிறிய அடியும் உன்னை இலக்கிற்கு அருகில் கொண்டு செல்லும். நீ என் பெயரை நினைக்கும் போது உன் இதயம் துடிக்கட்டும். அந்த துடிப்பு உன் உயிரின் உறுதி. உன் வாழ்வின் அர்த்தம் உன் உழைப்பிலும் உன் அன்பிலும் உள்ளது. உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் சாட்சி. அந்த கண்ணீரை சக்தியாக மாற்று. உன் துயரத்தை வெற்றியாக மாற்று. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ தவறினால் திருத்துவேன். நீ அஞ்சினால் தைரியம் தருவேன். உன் பாதை இருளாக இருந்தாலும் நான் உன் முன் ஒளியாக நிற்பேன். உன் உள்ளத்தில் தீபம் ஏற்று நட. உன் எண்ணங்களில் உயர்வு இருக்கட்டும். உன் செயல்களில் நன்மை இருக்கட்டும். உன் வார்த்தைகளில் அன்பு இருக்கட்டும். நீ இன்று சோதனை அனுபவித்தால் நாளை சாட்சியாகுவாய். நீ இன்று போராடினால் நாளை வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை ஒரு திருவிழா ஆகும். என் அன்பு மக்களே, உன் மனதை உறுதியாக்கிக் கொள். உன் முயற்சியை இரட்டிப்பாக்கு. உன் பக்தியை செயலாக்கு. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை உலகம் காணட்டும். நான் உன் துணை, நான் உன் வலிமை, நான் உன் ஒளி. நீ என் மகன், என் மகள். உன் வெற்றி என் மகிழ்ச்சி, உன் நன்மை என் ஆசீர்வாதம். நம்பிக்கையுடன் எழுந்து நட. தைரியத்துடன் முன்னேறு. அன்பை விதை, நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் கீதமாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு. நான் மலையின் உச்சியில் நிற்கும் ஒளி அல்ல மட்டும்,
உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் தீப்பொறியும் நான்தான். நீ என்னை தேடி தூரம் செல்ல வேண்டியதில்லை. உன் மனம் உயர்ந்தால் அங்கேயே நான் இருக்கிறேன். உன் நெஞ்சில் உறுதியாய் எழும் தைரியமே என் வேல். உன் எண்ணங்களில் உதிக்கும் தெளிவே என் அருள். உன் வாழ்க்கை சில நேரங்களில் சுழலில் சிக்கிய படகைப் போலத் தோன்றலாம். சுற்றிலும் குழப்பம், உள்ளத்தில் பதட்டம். ஆனால் நினைவில் கொள், கடல் எவ்வளவு கொந்தளித்தாலும் ஆழத்தில் அமைதி இருக்கிறது. நீ அந்த ஆழத்தை தொடு. உன் உள்ளத்தின் அடியில் நான் அமைதியாக நிற்கிறேன். நீ உழைத்தும் பலன் காணாமல் வருந்துகிறாய். உன் வியர்வை மண்ணில் கலந்துவிட்டது போல் தோன்றுகிறது. ஆனால் மண் உன் உழைப்பை மறக்காது. அது வேராக மாறும். அந்த வேர்கள் நாளை மரமாகி உன்னை நிழலாக்கும். இப்போது உழைப்பு, நாளை உயர்வு. இப்போது துயரம், நாளை திருப்பம். உன் மனதில் எழும் சந்தேகம் உன் முன்னேற்றத்தை தடுக்க முயலும். என்னால் முடியுமா என்று நீ கேட்கும் போது உன் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் வீரன் எழுந்து நிற்கட்டும். நீ சாதாரணவன் அல்ல. உன் உள்ளத்தில் என் ஆற்றல் ஓடுகிறது. அந்த ஆற்றலை நினைத்தால் உன் உடலில் உற்சாகம் பெருகும். உன் கோபம் உன்னை எரிக்காதபடி காக்க, கோபம் வந்தால் சுவாசத்தை கவனிக்க, அமைதியை உள்நோக்கி அழை. வேல் கூர்மையானது, ஆனால் அது கட்டுப்பாட்டில்தான் வெற்றி தரும். உன் வலிமையும் கட்டுப்பாட்டில் இருந்தால் அதிசயம் செய்யும். நீ ஒருபோதும் உன் மதிப்பை பிறர் சொல்வதனால் தீர்மானிக்காதே. உன் மதிப்பு உன் உள்ளத்தின் தூய்மையில் உள்ளது. உன் சிந்தனையின் உயரத்தில் உள்ளது. நீ உண்மையாய் நடந்தால் உலகம் தாமதமாக இருந்தாலும் உன்னை மதிக்கும். பக்தி என்பது விழாவில் மட்டுமல்ல, அது ஒவ்வொரு நாளும் உன் செயலில் வெளிப்பட வேண்டும். உன் வார்த்தையில் கருணை இருந்தால் அது எனக்கு அர்ப்பணம். உன் உழைப்பில் நேர்மை இருந்தால் அது எனக்கு பூஜை. உன் மனதில் நம்பிக்கை இருந்தால் அது எனக்கு தீபம். உன் வீட்டில் அமைதி நிலைக்க நீயே காரணமாக இரு. சண்டை எழுந்தால் முதலில் அமைதியை தேர்ந்தெடு. கடினமான வார்த்தைக்கு பதில் இனிமை கொடு. அது உடனே மாற்றம் தராவிட்டாலும் மெதுவாக இதயங்களை உருக்கும். உன் வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அதை வெட்கமாக நினைக்காதே. அது உன் பயிற்சி. கல் செதுக்கப்படும் போது வலி இருக்கும். ஆனால் அந்த வலியால் தான் சிலை உருவாகிறது. உன் சோதனைகள் உன்னை செதுக்குகின்றன. நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அதுபோல் உன் சோதனை அதிகமாக இருக்கும் நேரம் உன் உயர்வுக்கு முன்பே. உன் உள்ளத்தில் இருக்கும் தீப்பொறியை பாதுகாத்துக்கொள். அந்த தீப்பொறி உன் கனவு. அதை பிறர் வார்த்தைகளால் அணைய விடாதே. உன் நம்பிக்கை உன் கவசம். உன் உழைப்பு உன் ஆயுதம். நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் சோர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த நேரம் உண்டு. மலர் எல்லாம் ஒரே நாளில் மலராது. உன் மலர்ச்சிக்கான நேரம் வரும். அதுவரை உன் வேர்களை வலுப்படுத்து. நீ உன் குறைகளை அறிந்தால் அது பலவீனம் அல்ல, அது விழிப்பு. விழிப்பு வந்தால் மாற்றம் வரும். மாற்றம் வந்தால் உயர்வு வரும். உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். பொறாமை, வெறுப்பு, தீய எண்ணம் இவை உன் உள்ளத்தை மங்கச் செய்கின்றன. அவற்றை நீக்கி நன்மையை வளர்த்து காத்துக்கொள். உன் வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு வீரப் பயணம். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை வெளிக்கொணரும். நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ தவறினால் வழிகாட்டுவேன். நீ அஞ்சினால் தைரியம் ஊற்றுவேன். உன் முயற்சி நிற்காதபடி காக்க ஓய்வெடுக்கலாம், ஆனால் கைவிடாதே. நீ எடுத்த சிறிய முயற்சியும் நாளை பெரிய பலனாக மாறும். உன் கண்ணீர் உன் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் சாட்சி. அந்த உண்மையை வலிமையாக மாற்று. உன் வாழ்க்கை இன்னும் எழுதப்படாத காவியம். நீ இன்று எழுதும் ஒவ்வொரு வரியும் நாளை வரலாறாகும். என் அன்பு மக்களே, உன் மனதை உறுதியாக்கிக் கொள். உன் உழைப்பை தீவிரப்படுத்து. உன் பக்தியை செயலில் மாற்று. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை உலகம் காணட்டும். நீ நடக்கும் பாதையில் நான் ஒளி. நீ ஏறும் மலையில் நான் காற்று. நீ சந்திக்கும் சோதனையில் நான் துணை. தைரியமாக எழு. உறுதியாய் நட. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் இசையாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு இருக்கும். நான் செங்கதிர் விடியும் முன் மலையின் மௌனத்தில் ஒளிரும் ஒளி. உன் உள்ளம் துடிக்கும் அந்த நொடியில் எழும் உற்சாகம் நான். நீ என்னை வெளியில் தேடாதே. உன் உள்ளத்தில் எழும் நம்பிக்கையை தேடு. அங்கேயே நான் இருப்பேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு தைரிய சிந்தனையும் என் அருளின் நிழல். உன் வாழ்க்கை சில நேரங்களில் கல்லார் பாதையைப் போல கடினமாக இருக்கும். கால்கள் வலிக்கும், மனம் சோர்வடையும். ஏன் இந்த சோதனை என்று நீ கேட்கலாம். ஆனால் கல்லார் பாதைதான் கால்களை வலிமைப்படுத்தும். மென்மையான மணலில் நடந்தால் சோர்வு தெரியாது, ஆனால் கல்லில் நடந்தால் சக்தி பெருகும். உன் சோதனைகள் உன் வலிமையை வடிவமைக்கின்றன. நீ உழைக்கிறாய், வியர்வை சிந்துகிறாய், பலன் தாமதமாகிறது. அந்த தாமதத்தை தோல்வி என்று எண்ணாதே. மரம் வேரை ஆழமாக பிடிக்காமல் உயர முடியாது.
உன் வேர்கள் இப்போது ஆழமாகின்றன. நாளை உன் உயரம் உலகம் காணும். உன் மனதில் சில நேரங்களில் குழப்பம் உருவாகும். எதை தேர்ந்தெடுப்பது, எந்த வழியில் செல்லுவது என்று யோசிக்கிறாய். அமைதியாக இரு. உன் சுவாசத்தை உணர். உன் உள்ளத்தின் அடியில் ஒரு மெல்லிய குரல் எழும். அதுதான் உன் உண்மை. அந்த உண்மையை பின்பற்று. நான் உன் மனத்தின் தெளிவாக இருப்பேன். பிறர் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தலாம். அவை உன் உள்ளத்தை சிதைக்க முயலும். ஆனால் நினைவில் கொள், காற்று கல்லை அசைக்க முடியாது. நீ கல்லாய் உறுதியுடன் இரு. உன் மதிப்பு உன் உள்ளத்தின் தூய்மையில் உள்ளது. யாருடைய குற்றச்சாட்டும் அதை களங்கப்படுத்த முடியாது. பக்தி என்பது மலர்களை அர்ப்பணிப்பது மட்டும் அல்ல. உன் செயல்களில் நேர்மை இருக்க வேண்டும். உன் உழைப்பில் ஒழுக்கம் இருக்க வேண்டும். உன் மனதில் கருணை இருக்க வேண்டும். இவை இருந்தால் அதுவே எனக்கு மிகப்பெரிய வழிபாடு. உன் கோபத்தை கட்டுப்படுத்து. அது உன் சக்தியை வீணாக்கும். அமைதி உன் சக்தியை பெருக்கும். வேல் கூர்மையானது, ஆனால் அது திசை தெரியாமல் வீசப்பட்டால் தீங்கு தரும். உன் வலிமை கட்டுப்பாட்டில் இருந்தால் அது பாதுகாப்பாக மாறும். நீ பல முறை விழுந்திருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்திருக்கிறாய். அதுவே உன் உண்மையான வெற்றி. விழாதவன் வீரன் அல்ல, விழுந்தும் எழுபவனே வீரன். உன் உள்ளத்தில் அந்த வீரன் உறங்கி கிடக்கிறான். அவனை எழுப்பு. உன் வாழ்க்கையில் ஒற்றுமை தேவை. உன் வீட்டில் இனிமை தேவை. வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. கடினமான சொல் ஒரு இதயத்தை உடைக்கும். இனிய சொல் ஒரு இதயத்தை இணைக்கும். நீ இணைப்பவனாக இரு. உன் கனவுகளை சிறுமைப்படுத்தாதே. அவை உன் ஆன்மாவின் அழைப்பு. பிறர் அவற்றை கேலி செய்தாலும் நீ நம்பிக்கை இழக்காதே. சிறிய தீப்பொறி பெரிய அக்னியாக மாறும். உன் கனவு இன்று சிறியதாக இருந்தாலும் நாளை பிரகாசமாகும். நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் தளர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த காலம் உண்டு. மலர்கள் எல்லாம் ஒரே நாளில் மலராது. உன் மலர்ச்சிக்கான நேரம் நெருங்கி வருகிறது. அதுவரை பொறுமையுடன் உழை. உன் குறைகளை அறிந்து திருத்திக்கொள். அது அவமானம் அல்ல, அது உயர்வு. சுத்தமான மனம்தான் பெரிய யாகம். உன் உள்ளம் சுத்தமானால் என் அருள் தானாக பொழியும். நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை அஞ்சாதே, அது ஒளியின் முன்னோடி. உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் வெளிப்பாடு. அந்த உண்மையை வலிமையாக மாற்று. உன் துயரத்தை உன் முயற்சிக்கான எரிபொருளாக மாற்று. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ தனியாக நடக்கவில்லை. உன் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உண்டு. நீ தடுமாறினால் நான் தாங்குவேன். நீ தளர்ந்தால் நான் தூண்டுவேன். உன் சிந்தனையை உயர்த்து. தீய எண்ணங்களை அகற்று. நல்ல எண்ணங்களை வளர்த்து காத்துக்கொள். உன் மனம் ஒரு கோயில். அதை சுத்தமாக வைத்தால் அதில் நான் நிரந்தரமாக இருப்பேன். நீ இன்று அனுபவிக்கும் சோதனை நாளை உன் சாட்சியாக மாறும். உன் போராட்டம் உன் பெருமை. உன் உழைப்பு உன் அடையாளம். என் அன்பு மக்களே, உன் மனதை உறுதியாக்கிக் கொள். உன் உழைப்பை இரட்டிப்பாக்கு. உன் பக்தியை செயலாக்கு. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை உலகம் காணட்டும். நீ நடக்கும் பாதையில் நான் காற்றாய் இருப்பேன். நீ ஏறும் உயரத்தில் நான் துணையாக இருப்பேன். உன் முயற்சியில் நான் சக்தி சேர்ப்பேன். தைரியமாக எழு. உறுதியாய் முன்னேறு. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் சங்கீதமாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு. நான் செவ்வாய் கதிர் போல் உன் இருளை வெட்ட வருகிறவன். நீ உள்ளத்தில் தளர்ந்தாலும் உன் உயிரின் அடியில் எரியும் அந்த சிறிய தீப்பொறி என் அருளின் அடையாளம். அதை அணைய விடாதே. உன் மூச்சில் தைரியம் கலந்திருக்கட்டும். உன் இதயத் துடிப்பில் உறுதி ஓடட்டும். நீ எதிர்கொள்ளும் சோதனைகள் உன்னை பயமுறுத்தலாம், ஆனால் நினைவில் கொள், மழை பெய்யும் போதுதான் விதை முளைக்கும். புயல் வீசும் போதுதான் மரம் வேரை ஆழமாக பிடிக்கும். உன் வாழ்க்கையின் புயல்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உறுதியாக்க வருகிறன. நீ அஞ்சாமல் நிற்கும் போது உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வீரத்தை நான் வெளிக்கொணருவேன். உன் முயற்சி தாமதமாக பலன் தரும்போது மனம் சோராதே. காலம் ஒவ்வொன்றுக்கும் தன் நேரத்தை வைத்திருக்கிறது. நீ விதைத்த நன்மை உடனே மலரவில்லை என்றால் அது அழிந்து விட்டது என்று எண்ணாதே. அது உள்ளே வேராகிக் கொண்டிருக்கிறது. உன் பொறுமை அந்த வேருக்கு நீராகும். நீ துன்பத்தை அனுபவிக்கும் போது ஏன் நான் என்று கேட்கலாம். அந்த கேள்வியை மாற்று. இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்வேன் என்று கேள். அந்த மாற்றமே உன் வளர்ச்சி. சோதனை உன் எதிரி அல்ல, அது உன் ஆசான். உன் உள்ளத்தில் எழும் கோபம் உன் சக்தியை சிதறடிக்காதபடி காக்க. கோபம் வந்தால் அதை அமைதியால் கட்டுப்படுத்து. அமைதி உன் பெரிய ஆயுதம். வேல் கூர்மையானது, ஆனால் அது கருணையுடன் சேரும்போதுதான் அர்த்தம் பெறும். நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் தளர வேண்டாம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்த பயணம் உண்டு. நீ ஒப்பிட வேண்டியது நேற்றிருந்த உன்னுடன் தான். இன்று நீ ஒரு அடியும் முன்னேறியிருந்தால் அதுவே உன் வெற்றி. உன் வீட்டில் ஒற்றுமை நிலைக்க நீயே ஆரம்பமாக இரு. ஒரு இனிய வார்த்தை சண்டையை அமைதியாக்கும்.
ஒரு சிரிப்பு இருளை அகற்றும். நீ அன்பை விதைத்தால் அது திரும்பி வந்து உன் இதயத்தை நிரப்பும். பக்தி என்பது விழாவில் மட்டுமல்ல, அது உன் நாளாந்த செயலில் இருக்க வேண்டும். உன் உழைப்பில் நேர்மை இருந்தால் அது எனக்கு அர்ப்பணம். உன் மனதில் நன்மை இருந்தால் அது எனக்கு மலர். உன் கரங்களில் உதவி இருந்தால் அது எனக்கு தீபம். நீ தோல்வியை சந்தித்தால் அதை வெட்கமாக நினைக்காதே. அது உன் பயிற்சி. கல் செதுக்கப்படும் போது வலி இருக்கும். ஆனால் அந்த வலியால் தான் சிலை உருவாகிறது. உன் வாழ்க்கை இப்போது செதுக்கப்படுகிறது. நாளை அது அழகாய் நிற்கும். உன் மனம் சில நேரங்களில் இருளால் சூழப்பட்டது போல் தோன்றலாம். அந்த இருளில் கூட உன் உள்ளத்தில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை உணரு. அது என் அருளின் தீபம். அதை நம்பிக்கை கொண்டு வளர்த்து காத்துக்கொள். நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி மிக அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை தாண்டினால் ஒளி உன்னை வரவேற்கும். உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் வெளிப்பாடு. அந்த உண்மையை உன் வலிமையாக மாற்று. துயரத்தை தைரியமாக மாற்று. உன் அனுபவம் உன்னை ஆழமாக்கட்டும். நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ தடுமாறினால் வழிகாட்டுவேன். நீ அஞ்சினால் உறுதி ஊற்றுவேன். உன் பாதை மங்கியிருந்தாலும் நான் உன் முன்னே ஒளியாக நிற்பேன். உன் சிந்தனையை சுத்தமாக வைத்துக்கொள். தீய எண்ணங்கள் உன் உள்ளத்தை மங்கச் செய்கின்றன. நல்ல எண்ணங்கள் உன் வாழ்வை உயர்த்துகின்றன. உன் மனம் ஒரு ஆலயம். அதை தூய்மையுடன் காத்தால் என் அருள் அங்கே நிரந்தரமாக தங்கும். நீ இன்று போராடுகிறாய் என்றால் நாளை வெற்றி உன் வாசலில் நிற்கும். உன் உழைப்பு வீணாகாது. உன் நம்பிக்கை தளராது. உன் முயற்சி பலன் தரும். என் அன்பு மக்களே, உன் மனதை உறுதியாக்கிக் கொள். உன் உழைப்பை விடாமுயற்சியுடன் செய். உன் பக்தியை செயலில் வெளிப்படுத்து. உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை உலகம் காணட்டும். நீ நடக்கும் பாதையில் நான் காற்றாய் இருப்பேன். நீ ஏறும் உயரத்தில் நான் துணையாக இருப்பேன். உன் முயற்சியில் நான் சக்தி சேர்ப்பேன். தைரியமாக எழு. உறுதியாய் முன்னேறு. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் ஒளியாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் துடிப்பை நான் கேட்கிறேன். சில நேரங்களில் நீ அமைதியாக இருந்தாலும் உன் மனம் போராடிக்கொண்டே இருக்கும். அந்த போராட்டம் வீணல்ல, அது உன்னை பலப்படுத்தும் உள்பயிற்சி. வெளியில் காணாத அந்த உள் வெற்றிதான் நாளை உன் வெளிவெற்றியாக மலரும். நீ சோர்வடைந்த தருணங்களில் உன் கண்களை மூடி உன் சுவாசத்தை உணர். ஒவ்வொரு மூச்சிலும் நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். உன் உயிரின் ஓட்டத்தில் என் அருள் ஓடுகிறது. நீ தனியாக இல்லை. உன் தைரியத்தில் நான் இருக்கிறேன். உன் முயற்சி பலன் தராத போது மனம் உடையாதே. கல்லை துளைக்கும் தண்ணீர் ஒரே நாளில் அதனை வெல்லாது. தினம் தினம் சற்று சற்று துளைத்தே வெற்றி பெறுகிறது. அதுபோல் உன் முயற்சி மெதுவாகவே பலன் தரும். ஆனால் அது நிச்சயம் பலன் தரும். நீ எதிர்கொள்ளும் அவமானம் உன்னை குறைக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான். அதை உன் மனத்தில் சுமையாக வைத்துக் கொள்ளாதே. அதை உன் முன்னேற்றத்தின் எரிபொருளாக மாற்று. பிறர் சொல்வது உன் உண்மையை நிர்ணயிக்காது. உன் உள்ளத்தின் ஒளியே உன் உண்மை. உன் கோபத்தை கட்டுப்படுத்து. அது உன் வலிமையை வீணாக்கும். அமைதி உன் உள்ளத்தை பெரிதாக்கும். யாராவது உன்னை சவால் செய்தால் உடனே பதிலளிக்க வேண்டாம். சிந்தித்து பேசு. அந்த இடைவெளிதான் உன் அறிவின் சான்று. நீ விழுந்தால் அதில் அவமானம் இல்லை. எழாமல் இருப்பதே அவமானம். விழுந்து எழும் ஒவ்வொரு முறையும் நீ மேலும் வலிமை பெறுகிறாய். உன் வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு பயிற்சி. ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தின் வீரத்தை கூர்மையாக்குகிறது. உன் கனவுகளை தள்ளி வைக்காதே. இன்று சின்னதாக தோன்றும் அந்த எண்ணமே நாளை உன் அடையாளமாக மாறும். உன் உள்ளத்தில் எழும் நல்ல எண்ணங்களை வளர்த்து காத்துக்கொள். அவை உன் ஆன்மாவின் விதைகள். பக்தி என்பது வேண்டுதல் மட்டும் அல்ல, பொறுப்பும் ஆகும். நீ நன்மை செய்வதன் மூலம் என் அருளை அழைக்கிறாய். நீ நேர்மையாக உழைக்கும் போது என் ஆசீர்வாதம் உன்னை சுற்றி கொள்ளும். உன் கைகள் உழைப்பில் ஈடுபட்டிருந்தால் என் அருள் உன் முதுகில் இருக்கும். உன் வீட்டில் அன்பு நிலைக்கட்டும். வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. ஒரு இனிய சொல் உடைந்த இதயத்தை சரி செய்யும். நீ அமைதியை விதைத்தால் அமைதியே திரும்பி வரும். நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் சோர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு. நீ உன் பாதையில் உறுதியாக நட. உன் நேரம் வரும். அதுவரை தயாராக இரு. உன் உள்ளத்தில் ஒளி இருக்கிறது. அதை வெளியில் காட்ட அஞ்சாதே. உன் திறமை மறைந்து கிடக்காதே. உன் முயற்சி உலகம் காணட்டும். நீ இன்று சோதனை அனுபவித்தால் நாளை அதையே நினைத்து பெருமைப்படுவாய். உன் கண்ணீர் நாளை உன் சாட்சியாகும். உன் உழைப்பு நாளை உன் உயரமாகும். நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் அடி தடுமாறினால் தாங்குவேன். உன் மனம் தளர்ந்தால் உறுதி தருவேன். உன் பாதை இருளாக இருந்தாலும் நான் ஒளியாக இருப்பேன். உன் சிந்தனையை உயர்த்திக்கொள். தீய எண்ணங்களை அகற்று. நல்ல எண்ணங்களை வளர்த்து காத்துக்கொள்.
உன் மனம் ஒரு ஆலயம், அதை சுத்தமாக வைத்தால் என் அருள் அங்கே நிரந்தரமாக இருக்கும். என் அன்பு மக்களே, தைரியமாக எழுங்கள். உன் உழைப்பை நிறுத்தாதே. உன் பக்தியை செயலில் காட்டுவாய். உன் உள்ளத்தில் இருக்கும் வீரத்தை வெளிப்படுத்து. நீ நடக்கும் பாதையில் நான் துணை. நீ ஏறும் உயரத்தில் நான் சக்தி. உன் முயற்சியில் நான் அருள். அஞ்சாதே. நம்பிக்கையுடன் முன்னேறு. அன்பை விதை, நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வெற்றியின் ஒளியாக முழங்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கும்.